ஹலோ வியூவர்ஸ், இப்போ நீங்கள் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா இந்த ஆம்ப்ளிஃபையரோட டெஸ்டிங் தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஆம்ப்ளிஃபையரோட ஆடியோ கேட்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் இயர்ஃபோன்ஸ் போட்டு கேட்டு பாருங்கள். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே சச்சின் ஸ்ருதியோட ப்ராடக்ட்ஸ் தான். ஐசி முதல்லேருந்து அது ப்ரோலாஜிக் போர்டிலேருந்து எல்லாமே பவர் சப்ளைக்கு போடுற கெப்பாசிட்டர் அந்த போர்டிலேருந்து எல்லாமே சச்சின் ஸ்ருதியோட போர்டு தான். ஸோ ஃபுல்லாகவே வந்து நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் இந்த ஆடியோவை கேட்டு பாருங்கள், இயர்ஃபோன்ஸ் போட்டு கேளுங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் சாங் ப்ளே பண்ணுறேன். இப்போ அடுத்த சாங்கு நெக்ஸ்ட் சாங்கு நெக்ஸ்ட் சாங்கு
ஓகேங்க. இப்போ நீங்கள் இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. இதில் வரக்கூடிய ஆடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக வருது. அந்த பேஸுமே பார்த்தீங்கன்னா தேவையான இடத்துல மட்டும் தான் அந்த சப்பு வந்து கரெக்டாக வந்து பேஸ் வர மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆடியோ செஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சச்சின் ஸ்ருதியோட இந்த ஆம்ப்ளிஃபையர், அதாவது சச்சின் ஸ்ருதி மாடலில் வந்தக்கூடிய இந்த ஆம்ப்ளிஃபையர் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்கும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து செக்கிங் வீடியோஸ் நிறையா வந்துகிட்டே இருக்கும். பார்த்துட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.